மச்சான் மரம் விழுந்துருக்குடா, கரண்ட் ஏதோ சப்ளை ஆகிட்டு இருக்காமா? Hey dudes, welcome to my channel. It's me Bivin with Phoenix. இந்த ரைட் நம்ம எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா சவுத் தமிழ்நாடு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கேரளா வழியாக ரிட்டன் கூடலூர் வந்துடலான்னு சொல்லி போயிட்டுருக்கோம். நம்ம சஞ்சய் கமான் ஸ்கோ, அவரும் நம்மளோட கோ பார்ட்னர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே, அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6:45 ஆகிடுச்சு. எனக்கு வந்து 4 days லீவ். ஸோ வந்து அந்த லீவை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ ஆக்சுவலி நம்ம வந்து ரைட் கிளம்பிட்டோம். நம்ம 8 பேர் சாலோவாக தான் போகிறோம். ஸோ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 6:45 ஆனதுனால இன்றைக்கி போய் கோயம்புத்தூரில் ஸ்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் லைக் 4-5 போகணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். பட் எப்போ எந்திரிக்கிறோமோ எந்திரிச்சோன்னா ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து மதுரை கிளம்பிடுவோம். நாளைக்கு மதுரை போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம மற்ற பிளேஸ் எல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். எங்கெல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரை, அதுக்கப்புறம் ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில், எல்லா பிளேஸும் தான் வந்து நம்ம கவர் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். வந்து நம்ம கோயம்புத்தூரில் போய் ஸ்டே பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாளைக்கு மதுரை நாளைக்கு கிளம்புறோம். இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிடலாம். நம்ம வந்து பைக்காரா ரீச் ஆகிருக்கோம். இந்த பைக்காரா டேமோட வியூ காமிச்சு தரேன். இந்த டேம் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்படியே அந்த சைட் போகக்கூடாது, பட் நம்ம அப்படியே சுற்றி போயிட்டு நான் வந்து காமிச்சு தரேன். பார்த்தோன்னா இப்போ ஊட்டி ரீச் ஆகிட்டோம். ஊட்டியில் கொஞ்சம் குளிர் வந்து கம்மியாக தான் இருக்குது. மற்ற டிசம்பர்லாம் வந்தோன்னா கையெல்லாம் வந்து ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகிடும். வந்து அவ்வளோ குளிர் இல்லை, குளிர் இருக்குது, பட் அளவுக்கு இல்லை, மேனேஜ் பண்ணிக்கலாம். இந்த வழியாக லெஃப்ட் அப்படியே கீழே போனீங்கன்னா இங்கே தான் வந்து ஒட்டானிக்கல் கார்டன் இருக்குது. நம்ம வந்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிடுது. காய்ஸ், நம்ம டீ கடை வந்து விட்டது. இங்கே வந்து நம்ம வந்து டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் நம்ம ரைடை கண்டினியூ பண்ணுவோம். மண்ணை சுட சுட பஜ்ஜி போட்டு வச்சுருக்காரு. சரி, வெங்காய பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, எல்லா பஜ்ஜியும் இருக்கும். என்னங்க தலைவரை வண்டி நிற்கிற மாதிரி நிப்பாட்டுங்க. இப்போ பார்த்தோன்னா நம்ம வந்து பர்லியார் ரீச் ஆகிட்டோம். இன்னும் இங்கேருந்து 10 நிமிஷத்தில் நம்ம வந்து மேட்டுப்பாளையம் ரீச் ஆகிறோம். அங்கேருந்து ஒரு 1/2 ஹவருக்குள்ளே நம்ம வந்து கோயம்புத்தூர் ரீச் ஆகிடுவோம். அதுக்கப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் டே விடிய காலையில் நம்ம ரைடை வந்து கண்டினியூ பண்ணிட வேண்டியதான். இங்கே வந்து ஒரு போலீஸ் செக் போஸ்ட் இருப்பாங்க. நிப்பாட்டுவாங்களான்னு தெரியல, நிப்பாட்டினாங்க யாரும் இல்லை. ஸோ நிப்பாட்ட மாட்டாங்க.
நம்மளை நிப்பாட்டினாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வண்டிக்கு ஃபைன் தான். ஏன்னா பின்னாடி நம்பர் பிளேட் இண்டிகேட்டர் சைலைட் எதுவுமே இல்லை. காய்ஸ் இங்கே என்ன கதைன்னு தெரியல, வண்டியெல்லாம் நிற்கிது. மரம் விழுந்து விட்டதா? ஓ ஓகேக்கா. சரி ஓகேக்கா. டே மச்சான், மரம் விழுந்துருக்குடா, கரண்ட் ஏதோ சப்ளை ஆகிட்டு இருக்காமா? டே என்னடா இப்படி ஆகி போச்சு? கரண்ட் ஏதோ சப்ளை ஆகிட்டு இருக்காமா. நம்ம இப்படியே போக வேண்டியதான், இல்லைன்னா விடிய நிற்க வேண்டியதான். கைஸ் கரண்ட் சப்ளை ஆகுது, ஸோ போகக்கூடாதாம்மா. பட் நம்ம நின்றோன்னா விடிய நிற்க வேண்டியதான். நான் வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரீச் ஆயாச்சு. இனி நம்ம ரூம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இல்லை நேரில் தான் கைஸ் இருக்குது. இப்போ ரூம் கிட்ட நம்ம ரீச் ஆகிவிட்டோம். இன்றைக்கி வந்து நமக்கு ரெஸ்ட்டு. தலைவர் தான் திரும்பிக்கலாம், தலைவர் பறக்கிறாரு. ஓகே காய்ஸ், இதுதான் நம்ம ரூம். நம்ம ரீச் ஆகிட்டோம். நம்ம இங்கே வந்துட்டு நம்ம ரெஸ்ட் எடுத்து விட்டு அடுத்த நாளைக்கு ஃப்ரைடே கண்டினியூ செய்யலாம். இதோட நான் வந்துட்டு இன்றைக்கி என் vlog வந்து நான் எண்ட் பண்ணிக்கிறேன். டே 1 கம்ப்ளீட்டட். அது கோயம்புத்தூர் வந்துட்டோம். ஸோ நீங்கள் வந்து இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து ஏர்லி மார்னிங் நாங்கள் பைக் எடுத்துகிட்டு நேராக மதுரை கிளம்பலான் இருக்கோம். இது நெக்ஸ்ட் வீடியோ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ நம்ம எங்கேயுமே போகலை, ஃபுல்லாகவே மோட்டோ vlog தான் இருந்துச்சு. ஓகே, இதோட என்னோடய வீடியோ வந்து நான் எண்ட் பண்ணிக்கிறேன். Bye bye guys, see you on the next video.